This is the day the Lord has made. We will rejoice and then gladness. Psalms 1:24. சங்கீதம் 29 சொல்லு. Psalms 29. பலவான்களே ஊற்றர்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்தில் பணிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த ஆராதனையோடு கர்த்தருக்கு தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொடுகிறது. மகிமையோடு தேவன் முழங்குகிறார். கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது. கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முடிக்கிறது. கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முடிக்கிறார். அவைகளை கண்ணுக்குட்டியை போலும். லீபனோனையும் சீரியோனையும் காணாமல் குத்திகையை போலும் துள்ள பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜாலிகளை பிளக்கும். கர்த்தருடைய சத்தம் அனாதத்தை அடல் பண்ணும். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈன்படி செய்து காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்தில் யாரும் அவர் மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள். கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு வெறும் கொடுப்பார். கர்த்தர் அந்த ஜனத்துக்கு சமாதானம் பண்ணி அவர்களை ஆசீர்வதிப்பார். 46. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதில் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதில் பெருகினார். பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். ஒரு நதி உண்டு, அதில் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசல் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதில் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாரியிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சட்டத்தை முழங்கு பண்ணினார். பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பால் கழிப்புகளை நிரப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மற்றும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒழித்து ஈட்டியை முடிக்கிறார். ரதங்களை நெருப்பால் சுட்டெடுத்தார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின்